மிஸ்டர் லேடிஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். மழை காலத்தில் ஏற்படக்கூடிய சுவாச பிரச்சனைகள், முக்கியமா இந்த மழைக்காலம் வருது இல்ல குளிர்காலம் வருதுனாவே நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அடிக்கடி எனக்கு மூச்சு விட முடியல. குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் சொல்லுவாங்க, காலையில எந்திரிச்ச உடனே நெஞ்சில கோழை கட்டு, தொண்டையில ஏதோ சளி சேருதுங்க, அந்த துப்பிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகளோடு வீசிங், அதாவது ஆஸ்மா மாதிரியான பிரச்சனைகளோ, கொஞ்சம் அப்படியே மூச்சு திணற மாதிரி இருக்கும், மூச்சு இழுத்து இழுத்து விடுறது. இருமல் பார்த்தோம்னா ரொம்ப சத்தமா ட்ரை காஃப் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மழை காலத்துல எதனால இப்படி ஏற்படுது, அதனோடு சேர்ந்து நம்மளோட அந்த நுரையீரலை பலப்படுத்துவதற்கு என்னென்ன செய்யலாம்? நுரையீரலை பலப்படுத்துறோம் அப்படின்னா சில மூலிகை பொருட்கள் இருக்கு. அதுவும் நம்ம இது ஒவ்வொரு சீசன்லயும் வரக்கூடியவங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேங்க. இதனாலதான் இந்த சம்மர்ல வரக்கூடிய பிரச்சனைகள் மாதிரி இந்த மாதிரி மழைக்காலங்கள் குளிர்காலங்கள்ல வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இந்த சுவாசம் சார்ந்து வரக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு, அதாவது நுரையீரலை வளப்படுத்துவதற்கு நம்ம என்னென்ன செய்யலாம்? ரொம்ப நம்ம என்ன பண்றோம்னா, இந்த சளியை வெளியேற்றணும், அப்ப திரிகடுக்கு சூர்ணம் சாப்பிடுறேன், மிளகு பால் குடிக்கிறேன், இது எல்லாமே நல்லது. ஆனா தொடர்ந்து இது நம்ம செய்யும்போது உடல்ல உஷ்ணமும் அதிகமாயிடுது. கபத்தை விரட்டக்கூடிய போக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே வெப்ப வீரியம், உஷ்ணத்தன்மை இருக்கக்கூடியதுதான். அப்ப உடல்ல உஷ்ணமும் அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்னா கண்ணெரிச்சல் வர்றது, உடனடியாக நமக்கு நிறைய பேருக்கு சொல்லுவாங்க டிசென்ட்ரி ஆகுது, சீதம் கலந்து வெளியேற மாதிரி இருக்கும். மோஷன் பார்த்தோம்னா அடிக்கடி போறது, நுரையாவோ இல்ல சளி கலந்தோ காஃபி கலர்ல மோஷன் போறது இருக்கும். மலவாய் பகுதியில அதிகமான எரிச்சல் இருக்கும். சளி பிரச்சனை இருக்கிறவங்க இதெல்லாம் சொல்லுவாங்க, இருமி இருமி எனக்கு அடிவயிறு எல்லாம் வலிக்குதுங்க, விழா பகுதி எல்லாம் பிளாங்க்ஸ்ல எல்லாமே வலி இருக்கு, இரும்பும் போது பார்த்தோம்னா எனக்கு யூரின் லீக் ஆகுது, அந்த அளவுக்கு நான் இரும்பிக்கிட்டே இருக்கிறேன். இது சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா, சளி இருக்கிறதுனால நம்ம மாத்திரைகள் நிறைய எடுத்தோ இல்ல அது விரட்டக்கூடிய மூலிகைகள் நிறைய எடுத்தோ உடல் உஷ்ணமாறதுனால வரக்கூடியது. அப்ப சாப்பிடக்கூடிய நம்ம மருந்து கபத்தை வெளியேற்றணும், உடல் உஷ்ணத்தை அதிகரிக்காமல் இருக்கணும். இதுதான் மெயினா நம்ம பண்ணக்கூடிய விஷயம். சரி, இப்போ இதை எப்படி நம்ம கையாள்வது? மழை காலத்தில் வரக்கூடிய இந்த சுவாசம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி கையாளலாம்? சிம்பிளா நம்ம என்ன பண்ண போறோம்னா, அப்பப்போ கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணீர் குடிக்கிறது நல்லது. இந்த வெதுவெதுப்பான தண்ணீர், இப்போ 1 லிட்டர் தண்ணீர்னா ஒரு 2 to 3 கிராம்பு, ஒரு 5, 6 துளசி இலைகளை அதுல போட்டுருங்க. அதை கொதிக்க வச்சு நம்ம குடிக்கலாம். வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருமே இதை பண்ணலாம். இதனோட கற்பூரவள்ளி இலைகள் இருந்தாலும் அதை பயன்படுத்திக்கலாம். இந்த தண்ணீரை குடிக்கும்போது அடுத்த லெவல், நமக்கு கோல்டோ காஃப் சளி தொந்தரவு இருந்துச்சுன்னா அடுத்தது அது தீவிரம் அடையாமல் இருக்கும், மருந்துகள் தேவைப்படாது. தண்ணீர் நம்ம கொதிக்க வச்சு இந்த தண்ணீரை எல்லாருமே குடிச்சிட்டு வரலாம். இதுக்கப்புறம் நுரையீரலை வலிமைப்படுத்துவதற்கு என்ன பண்ணலாம்? சிலருக்கு மூக்கடைப்பு இருந்துகிட்டே இருக்கும், வாயில தாங்க நான் பிரீத் பண்றேன். வாயில பிரீத் பண்றதுனால என்ன ஆகுதுன்னா, அந்த காத்து உள்ள போயிட்டு த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகுது, டான்சிலிட்டிஸ் வருது, ரொம்ப ட்ரைனஸ் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. நேசல் பாலிப் இருக்கு, மூக்குல சதை அடைப்பு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா போன் டீவியேஷன் இருக்கும், செப்டல் டீவியேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கண்டிஷனுக்கும் தும்பை நசிய தைலத்தை பயன்படுத்தலாம். தும்பை நசிய தைலம் நசியம் அப்படின்ற மருத்துவ முறை சித்த மருத்துவத்துல என்னன்னா, 2 மூக்கு துவாரங்களையும் நம்ம நாஸ்ட்ரில்ஸ்லயும் பாத்தீங்கன்னா 2 சொட்டு இந்த தைலத்தை நம்ம விடணும். காலையிலும் இரவு நம்ம உறங்குவதற்கு முன்னாடியும் நம்ம விட்டுக்கிட்டே வந்தோம்னா மூக்கில் இருக்கக்கூடிய அடைப்போ தலையில இருக்கக்கூடிய நீர் ஏற்றம் இது எல்லாமே குறையும். அடுத்து நுரையீரல்ல இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றுவதற்கு பெஸ்ட் ஒரு மூலிகை அப்படின்னா ஆடாதோடை. நிறைய பேர் இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆடாதோடை சிரப் சித்த மருத்துவத்துல ரொம்ப பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாம். நிறைய சுவாசம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த ஆடாதோடை சிரப் நம்ம பயன்படுத்துறோம். இதுதான் ஆடாதோடை மணப்பாகு அப்படின்னு சொல்லுவோம். இது ஆடாதோடை மணப்பாகு என்ன பண்ணணும்னா, ஒரு 5 to 8 ml 10 ml வரைக்கும் கூட குடிச்சுக்கலாம். பெரியவர்கள் அடல்ட்ஸா இருந்தாங்கன்னா 10 ml, குழந்தைகள்லாம் 5 ml குடிச்சிட்டு கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணீர் குடிக்கணும். ஒரு நாளைக்கு 2 வேளை நம்ம இதை குடிச்சிட்டே வந்தோம்னா நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய சளிகள் வெளியேறும். ஆடாதோடை பயன்படுத்தி செய்யக்கூடிய லேகியம் ஒண்ணு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப எக்ஸலண்டான ஒரு மெடிசன். இந்த ஆடாதோடை லேகியம், இந்த ஆடாதோடை இலைகள் எல்லா இடங்கள்லயுமே பரவலாக நமக்கு கிடைக்கக்கூடியதுதான். வேலி ஓரங்கள்ல இருக்கும், வயல் ஓரங்கள்ல, குளக்கரை பகுதியெல்லாம் நிறைய இருக்கும். பெரிய பெரிய நிலப்பரப்புகள்லயும் இது அதிகமா இருக்கக்கூடிய ஒரு தாவரம் தான் இந்த ஆடாதோடை அப்படின்னு சொல்றோம். சிறு கசப்பா இருக்கக்கூடியதுதான் இந்த இலைகள். இந்த இலைகளை பறிச்சுட்டு நம்ம என்ன பண்ணோம்னா, நல்ல நிழல்ல உலர்த்தி இதை பொடி செய்து எடுத்து வச்சுக்கணும்.
இந்த ஆடாதோடை லேகியம் செய்வதற்கு இது ஒரு இதுதான் மெயின் இன்கிரிடியன்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான். இதனோட வேறு என்னென்ன மூலிகைகள் சேர்க்க போறோம் அப்படின்னா, எல்லா மூலிகைகளுமே வந்து பார்த்தோம்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். ஆடாதோடை மட்டும் 1/2 கிலோ அளவுக்கு, ஆடாதோடை பொடி 1/2 கிலோ நம்ம எடுத்தோம்னா மீதி எல்லாமே 50 கிராம். இப்போ இந்த அளவு படி செஞ்சோம்னா நமக்கு நிறைய வந்துடும். நாங்க கிளினிக்ல செய்யும் போது 2 கிலோ 3 கிலோ அளவுக்கு பவுடர் நிறைய போட்டு நம்ம செய்வோம் எல்லாருக்கும். நீங்க வீட்டுல இதை ட்ரை பண்றீங்கன்னா கொஞ்சமா செஞ்சுக்கோங்க. இல்ல ஆடாதோடைய லேகியமே நிறைய இடங்கள்ல கிடைக்கும், சித்தா மெடிக்கல் ஷாப்லயே இருக்கும், நீங்க அதை வாங்கி பயன்படுத்தலாம். இது என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு 1/2 கிலோ அளவுக்கு பொடி ஆடாதோட இலை பொடி நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். இதனோட இப்ப நான் சொல்லக்கூடிய மூலிகைகள் எல்லாமே ஒரு 50 கிராம் போதுமானது. இதனோட தூதுவளை, முசுமுசுக்கை, துளசி, கருந்துளசியா இருந்தா இன்னும் நல்லது. இதனோட இலை பொடிகளும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதனோட சிற்றரத்தை, பேரரத்தை, வசம்பு, சுக்கு, அக்ரஹாரம் இந்த மூலிகைகள் எல்லாமே எடுத்துக்கணும். இதனோட சிறுநாகப்பூ, வாய்விடங்கம், கருஞ்சீரகம், கோஷ்டம் இந்த மூலிகைகளும் எடுத்து வச்சுக்கணும். இந்த எல்லா மூலிகைகளும் 50 கிராம். இதுல முக்கியமா கண்டங்கத்திரி இலை பவுடர் கிடைச்சாலும் நீங்க இதை சேர்த்துக்கோங்க 50 கிராம் அளவுக்கு. ஸோ எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு நமக்கு ஆட்டுப்பால் கிடைச்சா ரொம்ப நல்லது. இந்த ஆட்டுப்பால் கிடைக்கும் போது, ஏன்னா ஆட்டுப்பால் அப்படின்னு சொல்லும் போது உடல் உள்ளுறுப்புகளை வலிமை சேர்க்கக்கூடியது. ஸோ அந்த அளவுக்கு இந்த ஆட்டுப்பால் சேர்த்து செய்யும் போது சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் இதுல குணமாகுது. நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த எல்லா மூலிகைகளும் நம்ம எடுத்து வச்சுட்டு ஆட்டுப்பால்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா, பனங்கற்கண்டு மற்றும் இதனோட சேர்த்து கொஞ்சம் சாதா கற்கண்டு, பனம் கற்கண்டோட சாதா கற்கண்டும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா நம்ம வந்து இத பாகு மாதிரி காய்ச்சணும். ஆட்டுப்பால் எவ்வளவு அளவு தேவைப்படும்னா, ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு போதுமானது. 1/2 லிட்டர் அளவு ஆட்டுப்பால்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த 2 பனங்கற்கண்டு மற்றும் சாதாரண கற்கண்டு ரெண்டுமே சேர்த்து, இது ரெண்டுமே எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம்னா ஒரு 200 கிராம் 200 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். ஸோ 400 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். தேவைப்பட்டா கொஞ்சமா தண்ணீர் சேர்த்து நம்ம கிண்டிக்கிட்டே வந்தோம்னா பாகு மாதிரி வர ஆரம்பிக்கும். இதனோட கொஞ்சம் நெய்யும் இதுல சேர்த்துக்கணும். இப்ப நெய்யும் சேர்த்து நம்ம கலந்துகிட்டே வரணும். அதுக்கப்புறம் பாகு வந்ததுக்கு அப்புறம் இந்த பவுடர் எல்லாமே அதுல சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கிளறிக்கிட்டே வரணும். தேவைக்கு ஏற்ற மாதிரி நெய், தேவைக்கு ஏற்ப மாதிரி நம்ம அதை நெய்யும் சேர்த்துக்கிட்டே வரணும். ஸோ இது நம்ம கிளறிக்கிட்டே வரும்பொழுது லேகியம் தயாராக இருக்கும். இந்த லேகியம் பார்த்தோம்னா இனிப்பாகவும் இருக்கும், லைட்டா சிறு கசப்பாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும். இது சர்க்கரை நோயாளிகள் தவிர மற்றவர்கள் எல்லாருமே சாப்பிடலாம். சரி, அது என்னங்க சர்க்கரை நோயாளிகள் நாங்க எப்படி சாப்பிடுறது அப்படின்னு செஞ்சீங்கன்னா, நீங்க லேகியம் செய்யாம இந்த மூலிகை பொடியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதை மட்டுமே வெந்நீர்ல கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை குடிச்சிட்டு வரலாம். இல்ல குழந்தைகளுக்கு கொடுக்குறோம், இல்ல பெரியவர்களுக்கு நம்ம வந்து அஜீரணம் தொடர்பான பிரச்சனைக்கு, நெஞ்சு சளி இருக்குன்னா இந்த ஆடாதோடை லேகியம் தாராளமாக பயன்படுத்தலாம். குழந்தைகள் ஒரு 3 to 4 கிராம் அளவுக்கு ஒரு நாளைக்கு 2 வேளை குடிக்கலாம். அதற்கப்புறம் பார்த்தோம்னா பெரியவர்கள் அப்படின்னா ஒரு 5 to 6 கிராம் அளவுக்கு இதை எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி குழந்தைகள், பெரியவர்கள் 2 தரப்பினர்களும் இந்த ஆடாதோடை லேகியத்தை தாராளமாக பயன்படுத்தணும். இது கடைகள்லயே இருக்கும். ஒரு 100 கிராம் வாங்கினீங்கனாவே அது சாப்பிட்டு முடிச்சோம்னாவே நம்ம நுரையீரல்ல இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய சளிகள் எல்லாமே வெளியில வரும். இதுல சேர்த்திருக்கக்கூடிய மூலிகைகள் பார்த்தோம்னா உடல் உஷ்ணத்தையும் அது வந்து குறைக்கக்கூடியதாகவும் மற்றும் உள்ள இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றி நமக்கு ஸ்டாமினாவை, உடலுக்கு ஒரு வலிமையை தரக்கூடியதாகவும் இது இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி இந்த லேகியத்தை நீங்க பயன்படுத்தினா மழை காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக குணமாகும். ஸோ இதே நிறைய பேர் என்னன்னா மழை காலத்துல தலைக்கே குளிக்க மாட்டாங்க, ஐயோ எனக்கு குளிச்சாவே கோல்டு வந்துரும்ட்டு. ஸோ வெந்நீர்ல வாரம் 2 முறையாவது தலைக்கு குளிச்சே ஆகணும். அப்பதான் உஷ்ணம் தலைக்கு ஏறாமல் நமக்கு சளி பிடிக்காமல் இருக்கும். அதையும் பார்த்துக்கோங்க. அப்பப்போ வெந்நீர் குடிக்கணும். உடல் உஷ்ணம் ஆகாமலும் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நுரையீரல் இருக்கக்கூடிய சளிகள் வெளியேறும். இதை தாண்டி ரொம்ப நாளாக நமக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அதற்கேற்ற மாதிரி சித்த மருந்துகளும் எடுத்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.